அடிக்கடி ட்ரை காஃப், குத்தி குத்தி இருமல் வந்துட்டே இருக்கு, அடிக்கடி பொறை எரிக்குது, த்ரோட்ல ஒரு இரிட்டேஷன் இருந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, சளி இல்லை ஆனால் அப்பப்போ இருமல் வந்துட்டே இருக்குது. இந்த மாதிரி மார்னிங் எந்திரிச்ச உடனே கண்டினியூஸாக தும்மல் போட்டுட்டே இருக்கும். இந்த மாதிரி லங்ஸ் சம்மந்தமான எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இந்த பாயிண்ட்டை வச்சு நீங்கள் ட்ரீட் பண்ணிக்கலாம். லொக்கேஷன் பாருங்கள், பாமோட அதாவது ஆள்காட்டி விரல் சொல்லுவோம் இல்லைங்களா, அதோட முதல் க்ரீஸ், ரெண்டாவது க்ரீஸ், மூணாவது க்ரீஸ் 2 கலர் சேர்ற இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம். பாயிண்ட் லொக்கேஷன் கரெக்டாக இருக்குங்க. ப்ரெஷர் வந்து இப்படி உடலை நோக்கி இப்படி கொடுக்கணும். டீப் ப்ரெஷர் 15 to 20 செகண்ட்ஸ். விரல்கள்னா இப்படி நல்ல ப்ரெஷர் கொடுங்க. ஒரு ப்ரெஷருங்கிறது 5லேருந்து 10 செகண்ட் வரைக்கும், மேக்ஸிமம் 15 செகண்ட் வரைக்கும் டைட்டாக ஹோல்ட் பண்ணி பிடிங்க. அது மாதிரி 3லேருந்து 5 முறை. ரொம்ப ஜாஸ்தி வரட்டு இருமல் தான் 10 முறை வரைக்கும் கொடுக்கலாம். 3 days கண்டினியூஸாக கொடுத்தீங்கனாலே ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். தேவைப்பட்டால் அதுக்கு மேலே கண்டினியூ பண்ணுங்க.